ஆரம்பிக்கலாங்களா? ஹாய் காய்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு தி சேனல் லோ கான்செப்ட். நம்ம இந்த வீடியோவில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே ரொம்ப மழை பெஞ்சிருந்தது OMRல. சரி, அப்படியே மழையில் நனைஞ்சிக்கிட்டே அப்படியே ஒரு ரவுண்டு பைக்கில் போகலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானு. அதை பற்றி தான் இந்த வீடியோ. ப்ளஸ் அதிக பேர்த்துக்கு மழையில் நனைஞ்சிக்கிட்டு பைக்கில் ரைட் பண்ண பிடிக்கும். யார் யாருக்கு அப்படி ரைட் பண்ண பிடிக்குமோ அவங்க இந்த இதில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கரெக்டாக இந்த இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, OMRல துரைப்பாக்கம் நெக்ஸ்ட்டு ஸ்டாப்பு PTC அந்த லைனில் தான் சர்வீஸ் ரோட்டில் போயிட்டுருக்கோம். இது கொஞ்சம் டிராஃபிக்கான ஏரியா தான். OMRனே உங்களுக்கு தெரியும், டிராஃபிக்கான ஏரியா. அதுவும் மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருக்கு, ரொம்ப டிராஃபிக் இருக்குது. அதனால தான் சர்வீஸ் ரோட்டில் ஏறி போயிட்டுருக்கோம். அதுவும் நைட் ரைடு பைக்கில் போகிறது செம்ம ஜாலியாக இருக்கும். அது ஒரு தனி ஃபீலே கொடுக்கும். எத்தனை பேர் நைட் ரைடு பைக்கில் போயிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் நைட் ரைடுன்னு சொல்கிறது ஹார்ஸ் ரைடு இல்லை, ஜாலியாக அப்படியே ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்துக்கிட்டு போகிற ரைடு. எத்தனை பேர் அப்படியே நைட் ரைடு போயிருக்கீங்க, அந்த அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். நீ வேறு குறுக்கா வண்டிக்கிற. அவன்டாடே தண்ணி பொறுமையாக போ.
ஏன்னா அவன் பயத்துக்கே பயம் காட்டுறவன். ஓகே கைஸ், இந்த வீடியோவில் வந்து என்னோடய பைக் அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு இதேமாரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் என்னோட ஷேர் பண்ணுங்கள், அதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ கைஸ்.